அண்ணா நேத்து போட்டது ஓகேண்ணா ராமண்ணா. இனிமேல் போடுறது எல்லாமே கீழே இருக்கிறது பாடி ஃபேப்ரிக் போடுங்க. அவருக்கே தெரியும். தெரியும் அப்புறம் ஏன்னா போட்டு விட்டீங்க கான்டெஸ்ட் ஒரு சும்மா போட்டு பாப்போம். கான்டெஸ்ட் வெளியே தான் கேட்டிருக்கானுங்க, உள்ளேயும் போட்டு விட்டுருக்கீங்களா? பரவாயில்ல, ஒன்றும் பெருசா பிரச்சனை தான் ஒன்றும் இல்லைண்ணா. லாஸ்ட் என்னாச்சு ஷார்ட்ஸு அதை பாருங்க. அதை ஃபிங்கர் அட்டாச் பண்றாரா? அட்டாச் பண்ணி அப்புறம் ஓவர்லாப் போடணுமா? அதை முடிச்சு விடுங்க எனக்கு. இப்போ அதை பீஸா கொரியர் அனுப்பணுமாம்மா? நான் இப்போதான் கொடுத்தேன், கொண்டு வந்து வச்சிருக்கேன். டீ டைம் நீங்கள் போனப்போ முடிச்சுருக்கேன். எனக்கு ஒரு 6:45 7 மணிக்கு ஃபேட்லாம் கிடைக்கணும்ல? மற்றதெல்லாம் முடிச்சுதா இல்லையா? ரிப்பு மட்டும் தானே பண்ணி இப்ப இதை முடிச்சுட்டு எனக்கு அங்க பிரிண்டிங் என்னென்ன கட்டிங் வெட்டுற வேலை, கட்டிங் தனியாக முடிச்சு வெட்டுறதான் வேலை. சொல்றது இந்த பாட்டி 37 பேண்ட் இருக்கு இல்லையா, ଦେଖନ୍ତୁ ସାଙ୍ଗମାନେ କେମିତି କାମ ଚାଲିଛି ତିରୁପୁର କମ୍ପାନୀରେ, ଭଲସେ ଦେଖନ୍ତୁ। ଆପଣମାନେ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରୁନାହାନ୍ତି, ସେମିତି ଦେଖିକି ଛାଡ଼ି ଦେଉଛନ୍ତି। प्लीज सब्सक्राइब करंतु। ओ சரி சரி அப்படி ஃபாலோ பண்றீங்க। এইটা হচ্ছে কটিং সেকশন, কপড়া যেটু কাটা যায়, কপড়া কাটিকি তাপরে সিলাই হব, সেই কাম চালিছি। দেখুଛନ୍ତି ଆପଣ ମାନେ, ଦେଖନ୍ତୁ এইটা যে পকা যাଉଛି, লে পকা যাଉଛି ଭଲ ସେଟା କହୁଥିଲେ। ମାନେ କପଡ଼ା ଲଙ୍ଗ କପଡ଼ା ଆସିବ, ତାକୁ ବିଛେଇ ଦିଆଯିବ, ତାପରେ କଟାଯିବ। ଆଉ ஒரே நிமிஷம் இரு, கூப்பிடுறேன்। ஹலோ ஹலோ சார், லாஸ்ட் பீஸ் எடுத்துகிட்டு இருக்கேங்க சார். சார் இது லேபிளு டேகு எல்லாமே ஓகேங்க சார், அனுப்பிச்சுட்றேன்। ஓகே முடிஞ்சதுங்க சார். பேக் மட்டும் এটা দেখন্তু, এটা আইনিং, যেটি আইরন দিয়া যায়, এটা হচ্ছে আইরন। ভালসে দেখন্তু আইরন হেই, দেখন্তু এটি প্যাকিং, এটি প্যাকিং হুয়ে, দেখন্তু ভালসে। সেইটা হচ্ছে তার যে টাইটা লাগেনি সেইটা, से गन रे तार से टाई गुड़ा अच्छी ताको मानले आराम से रही जो। पैकिंग सेक्शन से गुड़ा ता भितर भरिकी गन मारा जो। देखु भल से এইটা হচ্ছে আয়রন মেশিন। আয়রন মেশিন ভালো সে দেখুন, আয়রন মেশিন কালি আହୁରି ଦେଖେଇବି। आपण मैंने सब्सक्राइब कले काली पुणी देखेबी टेलर केमती चली कौन केमती सब पूरा डिटेल्स रे देखेबी। आपण मैंने सब्सक्राइब करंतु, लाइक शेयर भी करंतु प्लीज।
এইটি আজ ভিডিওটা এন্ড করছি। বাই বাই।